ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செம்ம பெரிய லைனப்பு. இவ்வளோ பெரிய லைனப் இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. 5:30க்கு வந்தேன். எப்படி பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா லைனப் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெதர் வேறு பார்த்தீங்கன்னா செம்ம குளிர், நிற்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வெளியில் குளிரில் நின்று அதுக்கப்புறம் இப்போ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் வெறும் இந்த மாதிரி போட்டு விட்டாங்க, அவ்வளோதான். போட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே எக்கச்சக்க காரங்க நிறைய இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இந்த சைடு வந்தேன். இங்கேயும் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு காரும் வேறு லெவலாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபுல்லாக மாடிஃபைடு கஸ்டமைஸ்டு காருங்க தான் எக்கச்சக்கமாக நிறைய இருக்குது. செம்ம காருங்கெல்லாம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை சுற்றி காட்டுறேன். Mazda 3 அண்ட் Honda Civic ஹேட்ச்பேக்கு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இங்கே ரெகுலராக இருக்க காருங்க தான். பட் வந்து அவங்க மாடிஃபைட் பண்ணியிருக்கனால தான் பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த Mazda பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவலில் மாடிஃபை பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சீட்டு அண்ட் ஸ்டீரிங் வீல் பாருங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. அண்டு ரூஃப் பார்த்திங்கன்னா இந்த ரோல்ஸ் ராய்ஸில் வரும்ல அந்த மாதிரி ஜிகின்னு இருந்தது. ஃப்ரேமு, நைட்ரோ, ஜாக் டேனியல்ஸு, சரக்கு பாட்டெல்லாம் இருந்துச்சு உள்ளே. ஊஃபரு செமையாக இருந்துச்சு இந்த வண்டி. அகைன் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஹோண்டா சிவிக், இது ஒன் ஆஃப் மை ஃபேவரெட்டு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரேஸ் ட்ராக்குக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நிறைய ப்ரைஸஸ்லாம் வின் பண்ணியிருக்கு. ஸோ ஷோகேஸ் பண்ணுறாங்க. ஏரியா பார்த்திங்கன்னா உண்மையிலே செம்ம பெரிய ஏரியா. இது வந்து கன்வென்ஷன் சென்டர் சொல்லி. இங்கே வந்திருக்க வண்டிங்கள்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா யார் வேணாலும் வண்டி கொண்டு வரலாம். அவங்களோட வண்டியை வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்காக யார் வேணாலும் கொண்டு வரலாம். அதுக்கு வந்து சார்ஜஸ் $80, அதாவது நீங்கள் சைன் அப் பண்ணுறதுக்காக. அண்ட் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோக்கு $25 ஐ திங்க். ஸோ ஐ திங்க் $25 பே பண்ணேன். இந்த கார் பாருங்கள் செம்மையாக இருக்குது. ரவுண்டு கொடுத்தா ஜாலியாக ஓட்டலாம், வேறு லெவலாக இருக்கும். அதே மாதிரி நிறைய காருங்க இது. யூஸ்வலி பார்த்தீங்கன்னா கனடாவில் இந்த மாதிரி ஷோஸ் நிறைய நடக்கும். ரீசெண்டாக வந்து ஒரு பைக் ஷோ கூட போட்டிருந்தேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். உண்மையிலே பைக் ஷோவில் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் நமக்கு பைக் பைத்தியம். ஆனால் கார் ஷோ இங்கே வந்து எப்படின்னா பார்த்து ஜாலியாக ரசிக்கக்கூடிய ஒரு இடம். நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் மாடல்ஸு செம்மையாக இருந்தது. இந்த இடம் பாருங்கள் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஆர்சி காரு ஃபுல்லாக ரேஸ் மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ராக் மாதிரி செட்டப் பண்ணி ரேஸ் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த காருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விளாட்றதுக்கு ஜாலியாக இருக்கும். இந்த கார்லாம் அப்ராக்சிமேட்லி ப்ரைஸ் நான் வந்து எனக்கு வாங்கணுன்னு ஆசை. இந்த மாதிரி கார்லாம் சின்ன வயசுலேருந்து ஆர்சி காரு. ஸோ இந்த மாதிரி கார்லாம் ப்ரைஸ் என்ன வரும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணேன். பார்த்தா ஆல்மோஸ்ட் $400-500. சம் ஆஃப் தெம் லைக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $800 வரைக்கும் இருக்குது. $800ன்றது நம்ம ஊர் காசுக்கு $40,000. ஸோ $40,000க்கு நம்ம ஊரில் ஒரு நல்ல பைக்கே வாங்கிடலாம். தெரில இப்போ இருக்க காசுக்கு வாங்க முடியுமான்னு. பட் இருந்தாலும் 40,000க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் காருன்றது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
பார்த்தீங்கன்னா வெளியே பயங்கரமாக இருக்குது. இந்த பசங்க வேறு வெறுப்பேற்றி அதாவது உசு பேத்தி எல்லாரையும் வந்து வண்டி ஓட்ட விடுறானுங்க. ஸோ உள்ளே விட செம்மையாக இருக்குது. வெளியே ஜாலியாக எல்லாருமே பட்டுன்னு வெடிக்க விடுறானுங்க. அம்மானை ஏதாச்சும் ஒரு சம்பவம் பார்க்கலாம் போல் பயங்கரமாக. ஆக்சுவலி சும்மா போகிறவனுங்களுக்கு கூட உசு பேத்தி பண்ண வைக்கிறானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே இவங்க ஃபுல் ஷோவே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5 ஹவரில் லைக் 5 to 10 PM மாதிரி வச்சனால பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். ஆக்சுவலி லைக் ரொம்ப கூட்டம் வரும். லைக் இவ்வளோ வெயிட்டிங் டைமு, இவ்வளோ லைன் அப்லாம் தேவையே கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம லாஸ்ட்டாக போன அந்த பைக் ஷோவில் பார்த்தீங்கன்னா 3 நாள் வச்சுருந்தாங்க. ஸோ ஈஸியாக போனோம், ஈஸியாக முடிஞ்சு வந்தோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா லைக் ரொம்ப பெரிய லைன் அப்பு, ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நான் பைக் ஷோ தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அந்த வீடியோ லிங்க்கில் போடுறேன் அண்ட் மேலே கூட போடுறேன், போய் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, இங்கேயும் நல்லா இருந்துச்சு. பட் ஃபுல்லாக கார் லவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அந்த கார் என்தூசியாஸ்டிக்கு ஒரு கண்டிப்பாக எனர்ஜெட்டிக்காக இருந்துக்கும். வேறு லெவலு டோக்கியோ ட்ரிஃப்ட் பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எல்லாமே பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரி, ஓகே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பை பை, சீக்கிரம் முஜி ப்ளீஸ் ஆகும்.